வீட்டு வாசப்படி மெதிச்சின்னு வச்சுக்க, காலை ரெண்டையும் ஒடிச்சு அடுப்புல வச்சிருவேன். ஜாக்கிரதை, முதல்ல வெளியே போடா. நீ கம்முன்னு இரு நாட்டு போமா. ஏய் இங்க பாருடா, நீயும் தங்கச்சியை கூட்டிட்டு வெளியே போயிடு. திடீர்னு வீட்டு விட்டு வெளியே போக சொன்னா அண்ணாவும் அக்காவும் எங்கப்பா போவாங்க? என்ன அண்ணனும் தங்கச்சியும் சொன்னான்னு அப்படியே பொத்துக்கிட்டு வந்துருமா? பிச்சுப்படுவ ராஸ்கல். அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு வாய மூடிக்கிட்டு இருக்கிறது நல்ல பிள்ளைகளுக்கு. போடா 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 வீட்டுக்கு. ஏய் இனியே நின்னுட்டு இருக்க, சொல்லிட்டார்ல போடி வெளியே. ஏய் கூட்டு போடா. தெய்வம் தந்த வீடு இருக்கு, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. இந்த ஊர் என்ன சொந்த வீடென்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன நீ வந்த கதை என்ன? ஆனா ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற? என் மேல உனக்கு கோவமானா? உங்களோட பேசுறதுக்கு நான் யாருமா? ஆனா என்னடா இப்படி சொல்ற? ஏமா இந்த அண்ணனோட நினைப்பு உனக்கு இப்பதான் வந்திருக்கா? நீ காதலிக்கும் போது வரலையாமா? அம்மா நீ சின்ன வயசா இருக்கும்போது பசிக்குதுன்னு அழுவ, நான் சித்திட்டு போய் பாப்பா அழுவுறா கொஞ்சம் பால் கொடுக்கணும் கேட்பேன். அதுக்கு சித்தி என் நெஞ்சு மலையை எட்டி உதைப்பாங்க. என் புள்ளிக்கே பால் இல்லையா, இவன் தங்கச்சிக்கு பால் வேணுமா அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு கொஞ்சமா பால் கொடுப்பாங்க. அந்த பாலை வாங்கிட்டு என் மார்ல அடைச்சுக்கிட்டு ஓடி வந்து உனக்கு கொடுப்போமா. அப்ப நீ ஒரு சிரிப்பு சிரிப்ப பாத்தியா? அந்த சிரிப்புக்காக தான் இத்தனை நாளே உசுர கையில் பிடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப கூட தானே நீ மறந்துட்டு இல்ல? ஆனா அவரு ரொம்ப நல்லவருனா, அவர் என் மேல உயிரே வச்சிருக்காருனா. அம்மா நீதாமா என் உயிரே. அண்ணா அம்மா அம்மா நீ என் அண்ணனை நினைக்கிறதா அந்த பையனை இதோட மறந்துடணுமா? அண்ணா இல்லனா அவரு நீ ஒரு தடவை கூப்பிட்டு பேசி பாருனா, உனக்கு அவரை பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணிவி. நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ கேட்க மாட்டேங்கிறீல்ல? ஏமா உனக்கு சோறு இந்த கையாலேயே நீ அடக்கி வச்சுட்டியம்மா. அப்பா இத்தனை நாள் உன்னைய என் தங்கச்சா பார்க்கலமா, பெத்த தாயா பார்த்தேன். நீயும் என்ன ஏமாத்திட்டில. அண்ணா என்ன மன்னிச்சிருடா, எப்பவுமே நான் உன்னோட தங்கச்சி. ராஜா அவங்களை திட்டாதீங்க ராஜா, நான் பண்ண தப்புக்கு அவங்கள ஏன் திட்டுறீங்க? தம்பி நீங்க எதுக்கு தம்பிங்க வந்தீங்க? தம்பி நாங்க எங்க அப்பா கூட இருந்தா போதும்னு நினைச்சோம், அதையும் எடுத்து குடிச்சவர் ஆக்கிட்டீங்களே. தம்பி தயவு செஞ்சு எங்களை வாழ விடுது தம்பி. ராஜா நான் சொல்றது கொஞ்சம் கேளு ராஜா, உங்களை பிரிக்கணும்னு எனக்கு ஆசை இல்ல. உங்க அப்பாவோட போய் சொன்னா நாம என் காதல ஏத்துக்குவாரு நினைச்சுதான் போய் சொன்னேன். சத்தியமா இப்படி நடக்கணும்னு நான் கடவுளை கூட நினைச்சு பார்க்கல ராஜா. தம்பி
நீங்க என்ன சொன்னாலும் சரி தம்பி. தம்பி நாங்க எங்க அப்பா கூட இருந்தா போதும், அவர் பேச்ச நாங்க மீற மாட்டோம். தயவு செஞ்சு என் தங்கச்சி மறந்துங்க தம்பி, இங்க இருந்து போயிருங்க தம்பி, உங்க காலில் வந்து கேட்கறேன் தம்பி. ராஜா ராஜா நான் என்ன சொல்ல வரேன்னு. ஐயோ தம்பி நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், இங்க இருந்து போனீங்கன்னா போதும், உங்க காலில் வரும் தம்பி. திண்டாடுதே ரெண்டு கிளியே, திண்டாடுதே ரெண்டு கிளியே, கண்ணீர் ஒன்னா சேர்ந்து ஆறா போகுதே, என்ன தலவிதியோ என்ன விடுகதையோ, இது என்ன தலவிதியோ என்ன விடுகதையோ, திண்டாடுதே ரெண்டு கிளியே. டேய் ராஜா, யாரா வந்துட்டு போறது? ஓ, அவன்தான் இந்த கதாநாயகியோட காதலனோ? ஏண்டா ராஜா, நம்ம அப்பா உங்களுக்கு என்னடா குறை வச்சாரு? சாப்பாடு போடலையா? இல்ல நல்ல துணிமணி எடுத்து கொடுக்கலையா? ஏண்டா உன் தங்கச்சி ஆம்பளை சுகத்துக்கு இப்படி அலையறா? அத நீ கேட்க மாட்டேறா? டேய் மாத்தியா அந்த பேசு. டேய் அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? இந்த ஊர் உலகத்துல தப்பா நான் பண்ணிட்டேன். அப்பதான் என்ன புரிஞ்சுக்கலனா நீயுமே எங்களை புரிஞ்சுக்கல. என்னது என்னது வார்த்தைய அளந்து பேசணுமா? நான் இப்படிதான் பேசுவேன்.